வணக்கம். ஜிகே ஹோம்லி டிப்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சளி இருமலை சரி செய்கிற ஒரு துவையல் எப்படி வீட்டில் அரைக்கலாம் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். நமக்கு சளி இருமல் அப்படின்னாலே மருந்து மாத்திரை தான் தேடணும்னு அவசியம் இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வச்சே சளி இருமலை சரிப்படுத்தலாம். அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கும் சளி பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு இருமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த துவையல் அரைச்சி கொடுத்து நம்ம சாப்பாடோடு சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா சளி இருமல் சரியாயிரும். அவங்களுக்கு நமக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றோன்ற ஃபீலும் இருக்காது, நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற ஃபீலும் இருக்காது. ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும் இது. குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, சளி பிடிக்க ஆரம்பித்தோடனே இந்த துவையலை மட்டும் சாப்பிட்ருங்க. சாப்பிட்டீங்க அப்படின்னா சளி அப்படியே படிப்படியாக குறைஞ்சிரும். ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக ஜிகே ஹோம் டிப்ஸ் சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் வர பெல்லைன் டச் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வீடியோவை திறந்து பார்க்கலாம். இந்த துவையல் அரைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சு ஃபேன் சூடானோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தாளிக்க எண்ணெய் சேர்ப்பீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து அதில் சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா வறுபட்டு ஒரு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. லேசாக வறுத்து விட்டதுக்கப்புறம் இதில் காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5 சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பூண்டு பல்லும் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். ரொம்ப வேகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லேசாக எண்ணெயில் கொஞ்சம் வறுபட்டால் நல்லாயிருக்கும். வறுத்து மட்டும் எடுத்துக்கிறலாம். இது எல்லாம் நல்லா ஒரு நிமிஷம் வறுபட்டதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்கிற தூதுவளை இலையை இதில் சேர்த்துக்கிறலாம். இந்த தூதுவளை இலையில் முள் இருக்கும். இதை எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே தூதுவளை சூப் செய்கிறது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதில் சொல்லியிருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அதை பார்த்துக்கோங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை இலையை எடுத்து இதில் நல்லா சேர்த்து இதை நல்லா வதக்கி விடலாம். தூதுவளை இலை போட்டு ஒரு 1-2 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடும். ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும்னு தேவையில்லை, ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இது நல்லா வதக்கி விடுங்க. தீ மிதமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா இலை இப்படி சுருண்டு வந்துடும் பாருங்கள். இலை நம்ம நிறையா தான் போட்டோம், நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு கம்மியாக தெரியுது. இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சுக்கிறலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. நம்ம இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போது இதை மட்டும் அரைக்கணும் அப்படின்னாலும் அரைச்சிக்கிறலாம். இதோட சுவை இன்னும் கூட்டணும் அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் வேணால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்தீங்க அப்படின்னா அதை கூட ஒரு நாளைக்கு வச்சு சாப்பிட முடியாது, ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்கும். நாம் இந்த துவையில் தேங்காய் சேர்க்காமல் அரைச்சோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்காமலே 2-3 நாள் நம்ம சும்மா வச்சு சாப்பிட்டுக்கிறலாம், கெட்டு போகாது. தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னா ஒரே நாள் தான் யூஸ் பண்ண முடியும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது ஜில்லுன்னு இருக்கும். நம்ம ஏற்கனவே சளி இருமலுக்காண்டி சாப்பிட்றோம், அதனால் எப்படி ரெடி பண்ணணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதில் தேங்காயை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நமக்கு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அப்படியே சாப்பிடலாம். ஏற்கனவே கீரையெல்லாம் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். இந்த துவையல் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தூதுவளை சேர்த்து அரைச்சிருக்கோமே எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் லேசாக துவையல் தொட்டு சாப்பிட்டா போதும். நிறைய நம்ம கீரை மாதிரி அள்ளி சாப்பிடணும் அப்படின்னு தேவையில்லை. நம்ம சாம்பாரோ வத்த குழம்போ எந்த குழம்பு வச்சுருந்தாலும் சரி, துவையல் லேசாக தொட்டு மட்டும் நீங்கள் குறையாக சேர்த்துக்கிட்டிங்கனாலே போதும். ஜலதோஷம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இந்த துவையலை சின்ன குழந்தைங்க சாப்பிட ஆரம்பித்த குழந்தைங்கள்லேருந்தே பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் சாப்பிடலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. நம்முடைய உணவு தான் இது. வீட்டில் யாருக்கு சளி இருமல் பிரச்சனை இருந்தாலும் துவையல் அரைச்சி கொடுத்துருங்க, உடனே சரியாயிரும். ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு சிலருக்கு அடிக்கடி சளி பிடிக்கிற பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவங்க ஓயாமல் மருந்து மாத்திரையை சாப்பிடாமல் துவையல் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் இன்னும் நிறையா வீடியோ பார்க்குறதுக்கு ஜிகே ஹோம் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் இன்றைக்கி சளி இருமலுக்கு சொல்லியிருக்கிற இந்த துவையல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் முழுமையான வீடியோ பார்த்ததற்கு நன்றி.